ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பிரான்ச்சிலே என்னென்னா ரோஸ் மில்க் மட்டும் ஒன்று கொடுத்து அவளை வந்து ஏமாற்ற போகிறோம். பார்க்கலாமா? இப்போ தான் அவள் ஃப்ரிட்ஜை திறந்துட்டுருக்கா. இன்னும் பார்த்துட்ருக்கலாட்டுக்கு நம்ம வந்து உள்ள ரோஸ் மில்கை ரெடி பண்ணலாம். இப்போ வந்து நம்ம போய்ட்டு பெயிண்ட் கலர் எடுத்துருக்கோம். நிறைய வச்சுருக்கோம். இப்போ நம்ம பிங்க் கலர் கலர் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. நல்லா இருக்காது. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் அவள் ஏமாற்றப்பான். அப்படி பார்த்து எல்லாம் குடிச்சுதான் நீங்கள். ஓகே, இப்போ வந்து இவளுக்கு வந்து கொடுத்துடலாமா? இந்த கலர்ஸ் இருக்கிறது வந்து எதுவுமே தெரியக்கூடாது. இப்போ வந்து நம்ம பிராஞ்சலி கிட்ட கொடுக்கலாம். பிராஞ்சலி என்ன பண்ணுற? ஆம்லெட் போட ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, நான் வந்து அவருக்கு ரோஸ் மில்க் வாங்கிட்டு வந்துருக்கேன். வாங்கிட்டு இருந்தியாப்பா கிடைக்குமா? நம்ம கடையில் 10 ரூபான்னு எடுத்தாங்க. என்னடி கருமம் அது? பார்த்தீங்களா, பிராஞ்சலிக்கு கொடுத்தேன். ஏண்டி நாயே, வீடியோ நாங்கள் வந்து என்ன கலந்துறோன்னு சொல்லிடலாமா? என்னத்தை கலந்து தொலைஞ்ச கருமத்தே. வாங்க, இங்கே இப்போ என்ன கூப்பிட்டு பெயிண்ட், அப்புறம் பிங்க் கலர். ஏய், நீ பெயிண்ட் வச்சுன்னு நாங்கள் கட்டும். ஏண்டி நாயே நாயே. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பண்ண போகிறோம் அந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். ஏற்கனவே நான் ரோஸ் மில்க் கொடுத்தாலே என்னை அடி நடிச்சு விட்டான். அதனால இப்போ போயிட்டு நம்ம போயிட்டு பிராஞ்சில் ஃப்ரிட்ஜை வந்து என்னதான் பார்த்துட்ருக்க? நல்ல வேலை. ஏண்டி ஆம்லேட் போன தடவையாவது அந்த ரோஸ் மில்க் கொடுத்தேன், அப்போயாவது ஆம்லேட் வீடியோ போடலான்னு கேட்டியா? இந்த தடவை நான் கன்ஃபார்மாக நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். சரி, இன்னைக்கு ஃப்ரிட்ஜ் டூர் அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். பாய்.